ஹாய் ஹலோ காய்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க ஒன்று. எல்லாருமே வளர்க்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் வளர்க்க முடியாது. ஆனால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒன்று தான் என்னோட செல்லக்குட்டி, என்னோட பெட்டு. இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவன் என்னென்ன பண்ணுறான், அவன் சின்னதுலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி வளர்ந்துருக்கான், சும்மா ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டாங்க. இதை போடுறேன். எத்தனை பேருக்கு டாக் பிடிக்கும், டாக் லவர்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இது வேணும் வீடியோ இவன் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.